அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இன்று இங்கு சில மகாபெரிவா தரிசன அனுபவங்களை பற்றி பார்க்கலாம். வாங்கோ. பிராமண சமூகத்தில் வைதீக குடும்பங்களில் பழைய காலத்தில் 3, 5, 7 வயதிற்குள் யக்ஞோபவீதம் எனும் பூணல் கல்யாணம் செய்வது சம்பிரதாயம். இப்போது காலப்போக்கில் சமஸ்கிருதம் மொழியாக இல்லாததால் 5, 7, 9 வயது குழந்தைகளால் மந்திரங்கள் சொல்ல முடியாது என்பதையும் மனதில் கொண்டு 11 வயதிற்குள் ஒத்தைப்படை வயதில் யக்ஞோபவீதம் நடைபெறுகிறது. 13, 15, 17 என்றது ரொம்ப அதிகபட்சமாகி விடுகிறது. பிரம்மச்சாரியாக ஒரு பையன் பூணல் போட்டுக்கொள்ள 11 வயது, அதற்கு 2 வயது முன்பு என்பது வழக்கமாகி விட்டது. யக்ஞோபவீதம் செய்யும்போது அவன் மீண்டும் ஒரு புது ஜனனம் எடுக்கிறான், 2வது பிறப்பு என்றே சொல்லலாம். அதனால்தான் அவனை த்விஜன் என்று சொல்வது. த்வி என்றால் 2. முதல் தாய் அவனை பெற்றவள், 2வது பிறவி. இப்போது அவன் இடுப்பில் முஞ்சி எனும் தர்பை புல்லை திரித்து கட்டி சவிதா எனும் சந்தியாவந்தன காயத்ரி மந்திர தேவத்தை இனிமேல் 2வது அம்மா. அதற்கு பின் ஷர்மா நாமகரணம் செய்யப்படும். ஷர்மா நாமகரணம் பண்ணி கிடைப்பது புது பிறவி. பிரதானமாக அதன் அர்த்தம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். குருகுலவாசம் இல்லாத தற்காலத்தில் அருகில் அமர்ந்து வாத்தியார் சொல்லிக் கொடுக்கும் காயத்ரி மந்திரத்தை உபதேசமாக பெறுவதுதான் பிரம்மோபதேசம். தந்தை மகனுக்கு காதில் உபதேசிப்பது. அன்று முதல் அவன் உலகில் கடைசி மூச்சு விடும் வரை அவன் உடலில் இருப்பது இந்த பூணல். காயத்ரி மந்திரம் சொல்வதால் ஏற்படுகிற நன்மைகள், சக்திகளை பற்றி ஏராளமாக சொல்லலாம். நாம் அதை வேறு ஒரு பதிவில் பார்க்கலாம். ஒரு வைஷ்ணவ சிறுவன் பெரியவாளிடம் அபார பக்தி கொண்டவன். அவனுக்கு உபநயனம் நடந்து 2 வாரம் இருக்கும். அப்போது பெரியவா அவன் இருக்கும் கிராமத்தில் பட்ன பிரவேசம் பண்ணினார். எல்லோர் வீட்டிலும் பூர்ண கும்பம் மரியாதை பண்ணினார்கள். இவன் வீட்டிலும் பூர்ண கும்பம் கொடுத்துவிட்டு எல்லோரும் பெரியவாளுடைய பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தனர். இந்த பையனும் புது பூணல் போட்ட ஜோரில் அபிவாதையை சொல்லி பெரியவாளை நமஸ்காரம் செய்தான். அபச்சாரம் அபச்சாரம், டே அம்பி, பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறச்சு அபிவாதையே சொல்லப்படாதுரா என்று பக்கத்தில் பல குரல்கள் ஏக காலத்தில் ஒலித்தன. பையன் மனசில் ஓடிய எண்ணமோ, பூணூல் போட்டு வைத்த வாத்தியார் தானே பெரியவாளை பார்த்தா அபிவாதையை பண்ணணும்னு சொன்னார், இவா என்னடான்னா பண்ணப்படாதுங்கிறாளே, அப்போ இவா பெரியவா இல்லையா என்று பையன் மனசில் சந்தேகம் எழுந்ததை அவன் பார்வை சொல்லியது. மகா பெரியவாளுக்கு சிரிப்பு வந்தது. ஏண்டா பயலே, உனக்கு என்னை பார்த்ததும் பெரியவாளா இல்லையான்னு சந்தேகம் வந்துருத்தோல்லையோ? பையனுக்கு தூக்கி வாரி போட்டுது. என்னது இது, எக்ஸ்ரே எடுத்த மாதிரி சொல்கிறாரே, நாம் நினச்சது இவருக்கு எப்படி தெரிஞ்சுது? பெரியவா பையனை முன்னிட்டு எல்லோருக்கும் திருவாய் மலர்ந்தார். அபிவாதிங்கிறது ஒரு லைஃப் ஹிஸ்ட்ரி மாதிரி பிரவரம்னு சொல்லுவா. அந்த காலத்தில் மனுஷாலாம் மாப்பிள்ளைய சந்தையில் வாங்குற மாதிரி வாங்க மாட்டா, இங்கிதம் தெரிஞ்சவா. அதனால் அபிவாதைய மூலமாக இவன் இன்ன கோத்திரம், இன்ன சூத்திரம், இன்னார் பையன்னு தெரிஞ்சுண்டு பொண்ணை கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவா. நானோ சன்னியாசி, எனக்கு பெண்டாட்டி இல்லை, பொண்ணும் இல்லை உனக்கு கொடுக்க, அதனால் அபிவாதையை சொல்கிறது அவசியமில்லையே ஒழிய தப்பு இல்லை, புரிஞ்சுதா? அழகாக அன்பொழுக நடு ரோடில் அந்த பையனுக்கு உபதேசம் பண்ணினார் உம்மாச்சி தாத்தா. அவர்தான் சர்வஞர் ஆயிற்றே. நண்பர் ஒருவர் பேரனுக்கு உபநயனம். அவன் குடும்பம் அமெரிக்கா வட கரோலினா இடத்தை சேர்ந்தவர்கள். அந்த பையனுக்கு குடும்ப வாத்தியார் தன்னுடைய சிஷ்ய கோட்டிகளோடு உபநயனம் செய்ய வந்திருந்த போது, குழந்தே, நீ கிராப் வச்சுருக்கே, அது அவ்வளோ ஸ்லாகியம் இல்லை, சாஸ்திர பிரகாரம் சிகை வச்சுக்கணும், இல்லைன்னா மொட்டை அடிச்சுடு என்ன என்றார் அந்த சாஸ்திரிகள். பையன் வெகு நேரமாக அவர் மந்திரம் சொல்வதையே கவனமாக கேட்டுக்கொண்டு திரும்பி சொல்லி கொண்டிருந்தவன் திடீரென்று அப்பா, அம்மா,
தாத்தா பாட்டி எல்லா உறவினர்கள் நண்பர்கள் கேட்டுக்கொண்டிருக்க அவரிடம் ஒரு கேள்வி கேட்டான். மாமா, நான் தலையை மொட்டை அடிச்சுண்டு அமெரிக்கா ஸ்கூல்ல எப்படி போகிறது? பரவாயில்ல, இன்னும் 1 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே வளர்ந்துடும். ஆனால் ஒரு கண்டிஷன் உங்களோடு, தப்பாக நினச்சக்கூடாது, நீங்கள் ஒத்துண்டா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன். வாத்தியார் சிரித்தார். என்னடா குழந்தை உன் கண்டிஷன்? சொல்லு. நீங்கள் மந்திரம் சொல்லும்போது நடுவில் செல்லில் யார் கூடயும் பேசக்கூடாது மாமா, ப்ளீஸ். எனக்கு என்னவோ போல இருக்கு, மந்திரம் சரியாக கவனித்து சொல்ல முடியல. நீங்கள் இந்த ரிச்சுவல் முடிகிற வரைக்கும் செல்ஃபோனை ஆஃப் பண்ணால் நான் நாளைக்கு காலம்புற கண்டிப்பாக மொட்டை அடிச்சுட்டுடுறேன். வாத்தியார் என்ன சொல்லுவார்? விவேகானந்த பையன் சொல்கிறத கேட்காம இருக்க முடியுமா? வாத்தியார் உடனே செல்ல பைக்குள்ளே வச்சிட்டார். பையன் மொட்டை அடிச்சுட்டான். அதற்கு முன்னாலே ஒரு வார்த்தை சொன்னான். எனக்கு பெரியவாக்கிட்டெல்லாம் எப்படி மரியாதை குறைவாக பேசக்கூடாதுன்னு தெரியுமாமா, ஆனாலும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல, என்னை மன்னிச்சுக்கோங்கோ. வைதீக காரியம் செய்யும்போது கைபேசி போன்றவற்றை உபயோகிப்பதை குறைத்து கொள்ளலாம். பூணூல் அணிந்த அனைவரும் திரிகால சந்தியாவந்தனம் செய்வது உச்சிதம். வேலைக்கு செல்பவர்கள் அதையும் ரிலாக்ஸ் செய்து 2 வேளையாவது செய்வது நலம் பயக்கும். யதா சௌகரியம். குரு உண்டு பயமில்லை, குறை ஏதும் நமக்கில்லை. சர்வம் சந்திரசேகரம். ஜெய் ஜெய்சங்கர, ஹர ஹர சங்கர.